வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சன் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் பார்க்குறேங்க. இது ஒரிஜினல் சன்னு ஈரோடு தான் இது மேனுஃபேக்சர் பண்ணுறதுங்க. ஈரோட்டில் ஸ்வாட் அசோசியேட்ஸ் கம்பெனி தான் இது மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு டோட்டலாக மிஷின் வந்து இது பாக்ஸுக்குள்ளே வந்துடும். பட் நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறோம். பட் ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி இவ்வளோ தான் மிஷினுங்க. ஒரே ஒரு ஹேண்டியாக என்ன பண்ணால் ஒரு ஸ்க்ரூ பண்ணி மாட்டுறதாங்க. மாட்டிட்டு 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துரும். இது பைப்பில் சொருகிறதுக்கு. இது வந்து ஃப்ளக்கில் போட்டுக்கிறது 1.7 மீட்டர் ஒயர் வந்து இது ஜஸ்ட் ஃப்ளக்கில் போட்டுக்கிறது. இப்போ பாரு டெமோவில் மாட்டிருக்கோம் ஒரு போர்டில். சும்மா நம்ம பாத்ரூமில் ஒரு 4 அடி ஹைட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நார்மல் டேப் இருக்கு இல்லைங்களா, டேப்பில் அந்த ஓஸை மாட்டிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி திறக்கணுங்க. தண்ணி திறந்தீங்கன்னா ஃபஸ்ட் தண்ணி தான் வெளியே வரும், சுடு தண்ணி வராதுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளக்கில் போட்டு ஆன் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் பாத்ரூம்ல மாட்டிக்கலாம், வெளியில் வாஷ் பேஷன் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்கும், கிச்சனில் மாட்டிக்கலாம். உங்களுக்கு எங்கே இடம் எங்கே இருக்கும், பாத்ரூம்னா ஒரு சோல் ரைட்டில் 4 ஹைட்டில் மாட்டிவாங்க. மற்ற இடம்னா கீழே கூட மாட்டிக்கலாம். மாட்டிட்டு இந்த மாதிரி தண்ணி திறந்து விட்டுட்டு சுவிட்சை போடுங்க. க்ரீன் லைட் இருக்குங்களா, ஒரு 10 செகண்ட் 5 செகண்ட் வச்சுன்னா நல்லா எலமெண்ட் ஹீட் ஆகிடும். 10 செகண்ட் ஓவர் ஹீட் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ண கை வைக்க முடியலைங்க, ஹீட் ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வாட்டர் லெவலை வந்து கொஞ்சம் கூட்டிக்கலாங்க. எந்த அளவுக்கு வேக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெதுன்னு வருங்க. நீங்கள் தண்ணியோட அளவு ஃபுல்லாக வைக்க வேண்டாம். ரொம்ப கம்மியாக வைக்க வேண்டாங்க. நீங்கள் மீடியமாக வச்சுக்கிட்டா போதுங்க. சரிங்களா? தண்ணி கம்மியாக வைக்க கொதிச்சு வருங்க. இது வந்து கூட கிச்சனில் வச்சு பாத்திரம் கழுவுறதுக்கு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது. கிச்சனில் வச்சு நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது கம்மியாக வச்சுக்கலாங்க. குளிக்கிறதுக்கு வந்து மீடியமாக வச்சிங்கன்னா ஒரு 20 லிட்டர் 25 லிட்டர் பக்கெட் 6 நிமிஷம் 7 நிமிஷம் பிடிச்சிக்கலாம். தொட்டு பாருங்கள், கண்ணு முன்னாடி சூடாக வருது பாருங்கள், தெரியுது இல்லைங்களா? அவ்வளோதான். எலமெண்ட் ஃபுல் ஹீட் ஆகுது, கை வைக்க முடியாத அளவுக்கு ஹீட் இருக்கும். மீடியமாக வச்சிங்கன்னா குளிக்கிற ஹீட்டை வந்துடும். எவ்வளோ வேணுமோ எடுத்துட்டுங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பைப் அடிச்சிக்கலாம். இது ஒரு மக்கு பிடிக்கலாம், 10 பக்கெட் பிடிக்கலாம், 100 பக்கெட் பிடிக்கலாம். நீங்கள் 1000 பக்கெட் பிடிச்சாலும் சுடு தண்ணி வருங்க. எப்போவுமே ஷாக் அடிக்காது. 27 வருஷமாக கொடுத்துட்ருங்க. இது ஒரிஜினல் சன்னு எல்லாமே சீல் வந்துடும். இது ஐஎஸ்ஐ எலமெண்ட் தெர்மோஸ்டாட் தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பக்கெட்டில் போகிற ஹீட்டர் மாதிரிலாம் ஷாக் அடிக்கணும்னு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. தண்ணி தொட்ட இண்டக்ஷனுக்கு எலமெண்ட் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா ஷாக் அடிக்கும், சுடு தண்ணி வரும். ஆனால் நம்மளதை பொறுத்தவரைக்கும் எப்போவுமே ஷாக் அடிக்காதுங்க. இன்கேஸ் எலமெண்ட்டே போய் நான் ஃபெயிலியர் ஆனால் கூட ஹீட் ஆகாமல் போயிடுமா தவிர ஷாக் அடிக்காதுங்க. மற்றபடி நீங்கள் மிஷினுக்கு பாருங்க, ஓவர் ஹீட் ஆச்சுன்னா கட் ஆஃப் ஆகிடுச்சு. மிஷின் உங்களுக்கு வந்து மெல்ட் ஆகாது. அது தெர்மோஸ்டாட் இருக்கிறதுனால சுவிட்ச் ஆன்லேயே இருக்குது. யாராவது தெரியாமல் நீங்கள் பைப் அடிச்சிடுறாங்க, டேங்கில் தண்ணி இல்லைன்னா அதுவே கட் ஆஃப் ஆகிடும், ரெட் லைட்டுக்கு மாறிடும். இப்போ நீங்கள் ஒரு வாரம் பார்க்கலினாலும் மிஷின் ஒன்றாகாதுங்க. மற்ற ஹீட்டர் கூட என்ன பண்ணுன்னா ஓவர் ஹீட் ஆகி ஆஃப் ஆகும், ஆன் ஆகும், ஆஃப் ஆகும். ஆனால் இது ஒன்ஸ் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் தண்ணி திறந்து விட்டுட்டு இது ரீஸ்டார்ட் பண்ணாதான் ரீஸ்டார்ட் ஆகும். இது இவ்வளோதான் மிஷின். கையிலேயே பிடிச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. மிஷின் சுடு தண்ணி ஓடக்குள்ள கையிலே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரெட் லைட் எரிஞ்சால் மட்டும் ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் ஓட விட்டு இது ரீஸ்டார்ட் பண்ணிட்டு ரீஸ்டார்ட் ஆகிடுங்க. இந்த மாதிரி ரீஸ்டார்ட் ஆகிடும். மற்றபடி க்ரீன் லைட் எரிஞ்சா இப்போ ஹீட் ஆகி சுடு தண்ணியாக வருதுன்னு அர்த்தம். ரெட் எரிஞ்சா ஓவர் ஹீட். சரிங்களா? நம்ம ஒரு ஹாஸ்டல் 100 பேர் படிக்கனாலும் சுடு தண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மக்கு நம்ம குளிர்காலமாக இருக்குது, குழந்தைங்க பாத்ரூம் போகிறாங்க, ரெஃப்ரெஷ் பண்ணுறோம், ஒரு மக்கு வேணாலும் எடுத்துட்டு நீங்கள் அடைச்சிக்கலாம். எவ்வளோ வேணுமோ தண்ணி திறந்து விட்டுட்டு சுவிட்சை போடுங்க. குளிச்சு முடிச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பைப் அடிச்சுவாங்க. அப்படி மாற்றி பண்ணக்குள்ள தான் கட் ஆஃப் ஆகிடுங்க. அது கட் ஆஃப் ஆகிடுங்க. அது தெர்மோஸ்டாட் இருக்குது. சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் நீங்கள் பைப் அடிச்சிட்டாலும் டேங்கில் தண்ணி இல்லாமல் விட்டாலும் கட் ஆஃப் ஆகிடுங்க. ஆட்டோமேட்டிக் தெர்மோஸ்டாட் ஒர்க்கு. தண்ணி எப்படி நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணாலும் மினிமம் ஒரு 3/4 லிட்டர் 1 லிட்டர் தண்ணி இருக்குங்க. அது ஓவர் ஹீட் ஆகி ஆஃப் ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இது வந்து காப்பர் எலமெண்ட் தான் கொடுத்துருக்கோம். ஐஎஸ்ஐ எலமெண்ட், காப்பர் எலமெண்ட். அதனால் என்ன ஸ்கின் ப்ராப்ளம் ஆகிறது, ஹேர் லாஸ் ப்ராப்ளம் ஆகிறதுன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பரால் குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஹாஸ்பிட்டலில் குடிக்க கொடுத்துருக்கோம். இது வந்து பாலிப்ரோபிளைன் பாடிங்க. இது வந்து 125 டிகிரி ஹீட் தாங்கும். பட் 100 டிகிரிக்கு மேலே பண்ணால் கட் ஆஃப் ஆகிடும். நம்ம குளிக்கிறதுக்கு தேவை 35-40 டிகிரி தாங்க. அப்போ மீடியமாக வச்சுன்னா உங்களுக்கு குளிக்கிற ஹீட்டில் வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, சுவிட்ச் ஆன்ல இருக்குது பாருங்க, பைப் அடிச்சுனா கட் ஆஃப் ஆகிடுச்சு. இந்த ஓஸ் கூட உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் ஓஸ் தாங்க. 10 வருஷனால ஓஸ் கூட நீங்கள் மாற்ற இல்லைங்க. இது தயாரிக்கிறதே ஈரோடு தாங்க. ஈரோடு ஸ்வாட் அசோசியேட்ஸ் கம்பெனி தான் தயாரிக்கிறது. பாருங்க, ஒரிஜினல் சன் இன்ஸ்டன்ட் கீசர்னா எல்லாமே சீல் வந்துடும். மிஷினுக்கு மேலே மிஷினுக்கு கீழேயும் பாருங்க சன் இன்ஸ்டன்ட் கீசர்னு வந்துடுதுங்க. இதில் பாருங்க பின்னாடி கஸ்டமர் கேர் நம்பர் வந்துடும், கஸ்டமர் கேர் நம்பருங்க எல்லாமே வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா சன் இன்ஸ்டன்ட் கீசர் எல்லாமே சீல் வந்துடும். இது வந்து பாலிப்ரோபிளைன் பாடிங்க. சுற்றியில் அடித்தாலும் உடையாது. பட் 125 டிகிரி ஹீட் தாங்கக்கூடியதுங்க. 20 வருஷனாலும் உங்களுக்கு மிஷின் எதுவுமே சேட் ஆகாது, இதாகாதுன்னு வச்சுக்கோங்களேன். கீழே வந்தாலும் உடையாதுங்க. அன்பிரேக்கபிள் பாடி தான். இந்த இதில் ஏதாவது இதுக்கிட்ட நம்ம கீழே இந்த மாதிரி விழுந்தா தான் அவுட்லெட் நோஸ் வருது இல்லைங்களா. இது வேணால் கட்டாலும் இது தனியாக மாற்றிக்கலாம். சரிங்களா? இது கீழே வந்து மற்றபடி பிந்திலாம் கட் ஆகாதுங்க. இதில் எதாவது மாற்றிக்கலாம். எல்லாமே நம்மகிட்ட ஸ்பேர் இருக்குது. நம்ம மேனுஃபேக்சர் நம்மனால அதை பற்றி பயப்பட தேவையில்லை. ஈரோட்டில் தான் பழையபாளையத்தில் ஒரு கம்பெனி இருக்குங்க. நம்ம பெருந்தோட ஸ்வாட் அசோசியேட் கம்பெனி இருக்குது. 27 வருஷமாக கொடுத்துட்ருக்குங்க. இப்போ சேலம் சொர்ணபுரியிலே நம்ம ஆஃபீஸ் இருக்குது. அங்கே வந்தாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி ஃபர்தராக சர்வீஸ் எதானாலும் ஈரோட்டுக்கு அந்த ஓஸை கழட்டிட்டு தண்ணி பூரா வடிச்சிருங்க. மொத்தமாக இருக்கிறதே ஒரு 1.25 கிலோ தான் வெயிட் இருக்கும். ஓசை கட்டினா தண்ணி ஃபுல்லாக இருக்கிற தண்ணி இருக்குங்க. தலையில கம்பெனி ட்ரை ஆகிடும். வச்சு இன்றைக்கி ஒரு பாக்ஸில் வச்சு இன்றைக்கி நைட்டு ஈரோடு கொரியர் அனுப்புனா நாளைக்கு ஈரோடு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு ஈவினிங் வந்துடும். அதுக்குள்ளே ஒரே நாளில் ரெடி பண்ணி ரிட்டன் அனுப்பி விட்ருவோங்க. 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியும் 5 வருஷம் சர்வீஸ் வாரண்டின்னு மொத்தம் 7 வருஷம் கொடுத்துருக்கோம் வாரண்டி கேரண்டி.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது 2880 ரூபாங்க எம்ஆர்பி. இதில் 700 ரூபா லெஸ் பண்ணி 2180 ரூபாய் கொடுக்குறோம். 2 வருஷம் கேரண்டி ப்ளஸ் 5 வருஷம் வாரண்டி, மொத்தம் 7 வருஷம் வாரண்டி கேரண்டியோட. நான் என்ன சொல்கிறேன், இது போகிற என்ன சொல்கிறோமோ அதுதான் நம்ம கொடுக்குறோங்க. கொடுக்குறதா நம்ம சொல்ல போகிறோம், வேறு மாற்றி நம்ம சொல்ல போகிறதில்ல. ஃபஸ்ட்டு 2 வருஷம் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டிங்க, எந்த ஸ்பேர்ஸ் பண்ணாலும் புதுசாக மாற்றி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் 5 வருஷம் வந்து சர்வீஸ் வாரண்டி, அதுக்கு ஸ்பேர்ஸுக்கு மட்டும் அமௌண்ட் வரும், அவ்வளோதான் விஷயங்க. பிரிச்சு ரெடி பண்ணுறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்க மாட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் நீங்கள் 10 வருஷம் 15 வருஷம் சர்வீஸ் ஆகாதுன்னு சொல்கிறாங்க. நீங்களே சர்வீஸ் ஆகுன்னு நினைச்சாலும் இதில் ஆகாது. ஏன்னா இது ஜஸ்ட் ஒரு எலமெண்ட். இப்போ நம்ம ஃபேன் வாங்குறீங்களா, மாட்டுறீங்களா, வாங்கினா காப்பர் வேண்டிங்க தானே, 10 வருஷம் 20 வருஷம் ஓடுது இல்லைங்களா. அதே மாதிரி தான் ரொம்ப சால்ட் வாட்டரிங்கன்னா கடலூர் மாதிரி ஒசூர் மாதிரி சுண்ணாம்பு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அங்கே கூட என்ன பண்ணுங்கன்னா மற்ற கிட்டலாம் தண்ணி நின்றுட்டே இருந்தால் உப்பு அடைச்சிக்கும். ட்ரம் சைஸில் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க, ஒன்று ட்ரம் ஃபார்ம் ஆகும், உள்ள எலமெண்ட்டில் ஃபார்ம் ஆகும். நீங்கள் 3 வருஷம் 4 வருஷம் அந்த எலமெண்ட் மாற்றணும், இல்லை உள்ள அவுட்டர் பாடி மாற்றணும். இது வந்து பாலிப்ரோபிலம் 20 வருஷம் உப்பு அட்டாதுங்க. உள்ள இருக்கிற எலமெண்ட் இருக்குல்ல, காப்பர் எலமெண்ட் தான். 8 வருஷம் 10 வருஷத்துக்கு மேலே கடலூர் ஒசூர் மாதிரி சுண்ணாம்பு தண்ணி இருந்தால் கூட இந்த 12 போல்ட்டை கழிட்டு க்ளீன் பண்ணி போட்டால் போதுங்க. அதாவது இப்போ சர்வீஸ் கம்பெனினா நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது. மெயின் விஷயம் என்ன, ஒயரிங்லாம் மாற்றி கொடுத்தா பிரச்சனை ஆகிடும். அதனால தான் எப்பவுமே கம்பெனி எங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன். இது பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இன்னைக்கு அனுப்பினா நாளைக்கு ஈரோடு வந்துடும், ரெடி பண்ணி ரிட்டன் அனுப்பி போட்டுரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கேரண்டி கார்டு பில்லு எல்லாமே நம்ம கொடுத்துருவோங்க. அதாவதுங்க குளிக்க குடிக்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். குளிக்க குடிக்க பாத்திரம் கழுவுறதுக்கு, ஹோட்டல் ரிசார்ட்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரம் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஏரியாவுக்கும் நமக்கு கொடுத்துருங்க. ஏன்னா கிச்சனுக்காகவே மெயினாக தேவைப்படும். இன்னொரு விஷயம்னா, நீங்கள் சோலார் மாட்டிருந்தா கூட மழை காலத்தில் சுடுதண்ணி வரணும், ரெய்னிங் டைம்ல மோடமாக இருந்துச்சுன்னா. ஏன்னா இது அப்படி இல்லைங்க, ஒரு மக்கும் பிடிக்கலாம், 10 பக்கெட்டும் பிடிக்கலாம், 100 பக்கெட்டும் பிடிச்சிக்கலாம். இன்னொரு விஷயம், இவ்வளோதான் லிமிடேஷன் கிடையாது. ஒரு 10 பேர் ஃபங்க்ஷன் 100 பேர் ஃபங்க்ஷன் 100 பேருக்கு முடிச்சிக்கலாம். இப்போ நம்ம ஹாஸ்டல்லாம் இருக்கு இல்லைங்களா, 24 மணி மட்டும் ஒன்றாகாதுங்க. உங்கள் வீட்டில் டேங்கில் தண்ணியும் கரண்ட் இருந்தால் போட்டுக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம எப்போ வேணுமோ தண்ணி திறந்து விட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணி அதே மாதிரி யூஸ் பண்ணி முடிச்சுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு பைப் அடைச்சுவாங்க. சுவிட்ச் ஆஃப். இது வந்து 1000 வாட்ஸுங்க. 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் தான் வருங்க. 1 மணி நேரத்தில் 8 பக்கெட் தண்ணி பிடிச்சிக்கலாம். இப்போ நார்மல் ஹீட்டர்லாம் இருக்குங்களா, மற்ற கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஆகட்டும் இன்ஸ்டன்ட் ஆகட்டும் 3000 வாட்ஸ் வருங்க. ஆனால் நம்மளுக்கு 1000 வாட்ஸுங்க. அது 20 நிமிஷத்துக்கு 1 யூனிட் ஆகும். இது 1 மணி நேரத்துக்கு 1 யூனிட் ஆகும். அது 20 நிமிஷத்தில் ஒருத்தர் தான் குளிக்க முடியும். இது 1 மணி நேரத்தில் 8 பக்கெட் தண்ணி எடுத்துக்கலாம். அது ஒரு பக்கெட்டுக்கு 1.25 ரூபா மற்ற கம்பெனியில், இது ஒரு பக்கெட்டுக்கு 40 காசு 50 காசு வருங்க. கரண்ட் பில் ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் இருக்குது, உள்ள வாங்க. இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா அது ரெகுலர் மாடல் வந்து பிளைனாக வருங்க. இதில் வித் எம்சிபி வச்சு ஒரு மாடல் தரோம். இது ஒயரிங்கில் ஏதாவது ஷார்ட் ஆனால் ட்ரிப் ஆகுதுங்க. தண்ணி இல்லாமல் கட் ஆஃப் ஆகுது, ஓவர் ஹீட்டான கட் ஆஃப் ஆகுது, தெர்மாஸ்டேட் இதுங்க 2 மாடலையுமே வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயரிங்கில் ஷார்ட் ஆனால் ட்ரிப் ஆகும். அது இன்றைக்கி எல்லார் வீட்லையுமே மெயினில் ஃபீஸ் கம்பிக்கு அடுத்தது பிரேக்கர் இருக்குது, அது இருந்தால் தேவையில்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இல்லைன்னா வாங்கிக்கலாங்க. ஏன்னா இப்போ எல்லார் வீட்லையுமே எம்சிபி இந்த மாதிரி பிரேக்கர் வந்துடும். ஏன்னா ஒரு ஓவரால் எல்லா ரூமுக்கும் சேர்த்து ஒரே எம்சிபி இருந்தாலும் சரி, இல்லை ஒவ்வொரு ரூமுக்கு ஒரு எம்சிபி வச்சிருந்தாலும் சரிங்க, இது தேவையில்லைங்க. இல்லாத வீட்டுக்கு வாங்கிக்கலாம். இல்லை இன்னொரு விஷயம் எதுக்காக வாங்கலாம்னா, பாத்ரூம் ஒரு சில பேர் என்ன பண்ணால் அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டே பண்ணுறாங்க, சொந்த வீடு இருக்கும், பாத்ரூமில் ஃப்ளக் மட்டும் கொடுத்துருப்பாங்க, சுவிட்ச் வெளியே கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன பண்ணால் தண்ணி திறந்துட்டு தான் சுவிட்சை போட போகிறோம். ஒரு பக்கெட் ஃபுல்லானாலும் வெளியே சுவிட்ச் இருந்தாலும் ஆஃப் பண்ணிட்டு போய் தான் உள்ளே போய் குளிக்க போகிறோம். டேப் அடிச்சுட்டு ஒரு அரை பக்கெட் வேணா கூட நீங்கள் இதிலேயே ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் ஆஃப் சுவிட்ச் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 3350 ரூபா எம்ஆர்பிங்க. 600 ரூபா லெஸ் பண்ணி 2750 கொடுக்குறோங்க. 2750 இந்த மாடலுங்க. அந்த மாடல் 2150. நீங்கள் நேரடியாக வந்தாலும் சரிங்க, இல்லை அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் சரி, கொரியரில் நாங்கள் அனுப்பி வச்சிடும். ஒரே நாளில் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு நாளில் கொரியர் வந்துடும். அதர் ஸ்டேட்னா 2 3 நாள் வந்துடும். சவுத் இந்தியா ஃபுல்லாகவே கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக பண்ணி தரோம். நார்த் இந்தியானா கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க. என்னுடைய பேர் சரவணனுங்க, ஸ்வாட் அசோசியேட்ஸ் கம்பெனி நேம். இது வந்து என்னுடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9790077930 ஒரு நம்பர் இருக்குது. இன்னொரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9965613777. 2 நம்பருமே இருக்குங்க. எதனாலும் நீங்கள் ஃபர்தராக கால் பண்ணி கான்டாக்ட் டீட்டெயில் கேட்டுக்கலாம். இல்லை அதே சமயம் ஏதாவது மிஷின் இருந்தாலும் சரி, அக்கௌண்ட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு மெசேஜ் போட்டாலும் வாட்டர் கேட் இருந்து நான் அதோட டீட்டெயில் ப்ரௌச்சர் அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி வைக்கிறேங்க. இது வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிஷினில் வரது ரெகுலர் மாடலில் வரக்கூடிய மிஷின். இதில் என்ன பாக்ஸில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடும். இதில் 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துருவோங்க. இது வந்து நார்மல் அரைஞ்சி யூனியன் கொடுத்துருவோம். உங்களுக்கு பெரிய டேப்பாக இருந்துச்சுன்னா 3/4 இன்ச் யூனியன் சொல்லி வந்துடும். நாங்கள் அதுவுமே சேர்த்து கொடுத்துருவோம். இந்த பிளாஸ்டிக் பைப்பு பித்தளை பைப்லாம் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் 3/4 இன்ச் சைஸாக இருக்கும். இதை கழட்டிட்டு அப்படியே சொல்லி போட்டுக்கலாங்க. 3/4 இன்ச்னா 3/4 இன்ச் 2 வெரைட்டி வந்துடும். இது வந்து ஒரு பக்கம் மிஷின்லேயும் ஒரு பக்கம் இந்த பைப்லேயும் சொல்லி விடும். இது மிஷின் உங்களுக்கு 1.25 மீட்டர் ஒயரோட வந்துடும்.
ஜஸ்ட் என்ன பண்ணால் திருவி ஒரு ஆணியில் மாட்டுறதாங்க. மாட்டிட்டு இது ஒரு பக்கம் மிஷினோட இன்லெட்டுங்க, அடிப்பகுதி. இது ஃபுல் டைட் பண்ணி கொடுத்துருவோம். இது டைட் பண்ணிக்கோங்க. நாங்கள் தனியாக தான் கழட்டி தான் கொடுப்போம். ஃபுல் டைட் பண்ணால் அப்படியே கரெக்டாக ஃபிக்ஸாக பிடிச்சிக்கும். இழுத்தாலும் வராதுங்க, அந்தளவுக்கு நல்லா கட்டுக்கு கிரிப்பாக பிடிச்சிக்கும். ஒரு பக்கம் யூனியன் கொடுத்துருவோம். இது வந்து பைப்பில் சொல்கிறதுக்கு. இது என்ன பண்ணுன்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே தண்ணி வெளியே வந்ததுக்கு அப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுறதை வழக்கமாக வச்சுக்கோங்க. யூசேஜ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு பைப் அடிச்சுக்கோங்க. அவ்வளோதான் விஷயங்க. இதுக்கு வந்து 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டியும் 24 months கேரண்டியும் 5 years சர்வீஸ் வாரண்டியும் தனியாக கேரண்டி கார்டு வந்துடும். இப்போ நீங்கள் அட்ரஸ் கொடுப்பாங்க நீங்களா, பேமெண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் நேரடியாக வந்தாலும் சரிங்க. பில்லு கேரண்டி கார்டு பில்லு ஃபில் பண்ணி அதே மாதிரி கேரண்டி கார்டில் டேட்டு, இயர், மந்த்து, மிஷினுக்கு முன்னாடி சீரியல் நம்பர் வரும். எல்லாமே உங்களுக்கு ஃபில் பண்ணி தான் கொடுத்துருவோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கேரண்டி கார்டும் வந்துடும். மிஷினும் 1.5 meter ஹோல்சேலில் கிட்டோட வந்துருங்க.